வெயில் காலம் வந்தாச்சு, நிறைய பேர் ஏசி வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பீங்க. பட் ஏசி வாங்கும்போது நம்மள பல பேர் செய்யக்கூடிய மிக முக்கியமான தவறுகள் இருக்கு. அண்ட் ஒரு சில விஷயங்களை நம்ம சரியா பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கம்மி காசுலயே சூப்பரான ஏசி வாங்க முடியும். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் என்னன்றது தான் இன்னைக்கு ஒரு வீடியோல பார்க்கவும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ உண்மையிலேயே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா இந்த வீடியோவை பாருங்க. ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், பழைய சேனல் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் என் வீட்டுக்கு வாங்கின முதல் ஏசிக்கு நான் பண்ண ரிசர்ச் அண்ட் ரெஃபரன்ஸ்லாம் வச்சு அந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருந்தேன். அது இப்போ இல்லை. பட் இன்னைக்கு காலகட்டத்தில் 2023 நிறைய விதமான புது டெக்னாலஜிஸ் வந்திருக்கு, நிறைய விதமான விஷயங்கள்லாம் வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னன்றதை இப்போ தெளிவாக சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ஏசி வாங்குறதுக்கு ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ போறீங்க அப்படின்னா நீங்கள் பர்டிகுலர்லி பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தேவையான பிராண்ட் எதுன்றதை பார்க்கணும். ஸோ உங்களுக்கு எந்த பிராண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு பிராண்ட் அப்படின்னா ஜஸ்ட் அந்த பேரை மட்டும் வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணுறது கிடையாதுங்க. ஒரு பிராண்ட் எவ்வளோ வருஷமாக வந்து மார்க்கெட்டில் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்குது, ஸோ அவங்களுக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றத பொறுத்து அந்த கம்பெனியுடைய ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குன்றதை நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம், ஒரு நல்ல பிராண்ட் நீங்கள் வாங்குறதுன்னா ஒரு சர்வீஸும் வந்து நல்லா இருக்குன்றதை எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலும் நீங்கள் சர்வீஸும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கா, உங்கள் ஊரில் சர்வீஸ் எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை நீங்கள் அடிக்கடி ஊர் டூர் மாறுவீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஜென்ரலா பாப்புலரா இருக்கக்கூடிய பிராண்டோட சர்வீஸ் எதுன்றதை கன்சல்ட் பண்ணிட்டு சர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த பிராண்டை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்றது இட்ஸ் ஆல்வேஸ் அட்வைசபிள். இப்பதான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். இது இருந்தாவே நீங்க மேக்சிமம் ஒரு பக்காவான ஏசியை நீங்க செலக்ட் பண்ணிடலாம். அது என்னன்னா, எந்த ஒரு ஏசியா இருந்தாலும் முன்னாடியே ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்களா, அதுதான் பில் லேபிள், பவர் சேவிங் லேபிள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஸ்டிக்கர்ல என்ன விஷயங்கள் இருக்குன்றத நீங்க தெளிவா பார்த்தாலே நீங்க ஒரு நல்ல ஏசியை கரெக்டான பிரைஸ்ல வாங்குறதுக்கு கரெக்டா இருக்கும். இது பி லேபிள் அப்படின்றது வந்து சொல்றாங்க, அதாவது பீரோ ஆஃப் எனர்ஜி எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்றைய காலகட்டத்தில் இது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆயிட்டு இந்தியன் சீனல் எனர்ஜி எஃபிஷியன்சி ரேஷியோ அப்படின்றது தான் இந்த பர்டிகுலர் ஸ்டிக்கர்ல வந்து நல்லா பெருசா வந்து மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இதை பொறுத்து தான் நமக்கு அந்த கன்செப்ட் எனர்ஜி கன்சப்ஷன் எப்படி இருக்க போது, எந்த அளவுக்கு நம்மளுடைய அவுட்புட் வரும்ன்றத நம்ம கரெக்டா கெஸ் பண்ண முடியும். ஸோ அதை எப்படி பாக்குறது அப்படின்றத ரொம்ப சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். இப்போ 2 வெவ்வேறு விதமான பிராண்ட் எடுத்துக்கலாம். பிராண்ட் ஏ, பிராண்ட் பி அப்படின்னு சொல்லி 2 பிராண்ட் எடுத்துக்கிறேன். 2 பிராண்டுமே வந்து பாத்தீங்கன்னா 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், 5 ஸ்டார்னா சூப்பரா அவ்வளவுதான் நினைப்போம். பட் அப்படி கிடையாது. 5 ஸ்டார்ன்றது ஒரு மெட்ரிக் தான். அதுக்கப்புறம் நான் பார்க்க வேண்டிய விஷயமும் இருக்கு. அப்படி அதுல கீழே பாத்தீங்கன்னா கூலிங் கெபாசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போட்டிருப்பாங்க. சோ 5 ஸ்டார் ரெண்டுமே இருக்கு, ரெண்டுமே வந்து பி லேபிள் கொடுத்திருக்காங்க, எல்லாம் ஓகே. பட் இந்த கூலிங் கெபாசிட்டி பாத்தீங்கன்னா ஏல ஒரு வேல்யூ இருக்கு, பில ஒரு வேல்யூ இருக்கு. அப்போ இதனால என்ன மாற்றங்கள்னா, இதனாலதான் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இந்த ரெண்டுமே 1.5 டன் ஏசின்னு சொல்றாங்க, அதாவது 1.5 டன் ஏசின்னு சொல்றாங்க. இது உண்மையிலே 1.5 டன் தானா அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா, அது எப்படி கால்குலேட் பண்ண முடியும்ன்றது நான் சொல்றேன். ஸோ ஜென்ரலி வந்து பாத்தீங்கன்னா 1 டன் ஏசிக்கு 12,000 BTO அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த BTOனா என்னன்றது கேள்வி வரும். ஸோ BTO அப்படின்னா பிரிட்டிஷ் தெர்மல் யூனிட் அப்படின்றதும் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலி எந்த அளவுக்கு நம்ம ஹீட்டை வந்து அந்த பர்டிகுலர் டைம் வெளியே தள்ளும் அப்படின்றத வச்சு இவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேவா, ஏவோட கூலிங் கெப்பாசிட்டி 4500 எடுத்துக்கலாம். இதே பியோட கூலிங் கெப்பாசிட்டி அப்படின்றது 5280 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டுத்தையுமே நம்ம BTUல கன்வெர்ட் பண்ணலாம். அதுக்கான கால்குலேட்டர் இருக்கு, நான் லிங்க் வேணா கொடுக்குறேன், ஈஸியாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை இன்டூ 3.41 அப்படின்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி BTUயோட வேல்யூ வந்துடும். டிவைடட் பை 12,000 அப்படின்னு போட்டோம்னா நமக்கு இதனுடைய எக்ஸாக்டான அந்த டன்னேஜ் எவ்வளோன்னு சொல்லிட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏது வந்து 1.3 தான் வருது அப்ராக்சிமேட்லி. பட் பி இது பார்த்தீங்கன்னா 1.5 டன் அக்யூரேட்டாக நம்ம வந்தது. இந்த எண்றதுக்கும் என்னதான் பெரிய வித்தியாசம்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏபி ரெண்டுமே 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஓகே, அண்ட் ரெண்டுமே 1.5 டன் ஏசின்னு சொல்றாங்க. ஓகே, ஆனால் ரெண்டுத்துலையுமே வேல்யூஸ் வேற வேற மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிங்கன்னா, எந்த இடத்துல நமக்கு 100% வோல்டேஜ் வந்து அதிகமாக இருக்கும், அதிகமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூலிங் வந்து புஷ் பண்ணும். ஸோ நமக்கு சீக்கிரமா அந்த பர்டிகுலர் ஏரியா வந்து கூலிங் ஆயிடும். அதனால என்ன ஆகும், பவர் கன்சப்ஷன் வந்து கம்மியா இருக்கும். அண்ட் உங்களுக்கு மற்ற விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு எஃபிஷியன்டா இருக்கும்ன்றத புரிஞ்சிடும் இந்த இடத்துல. பட் இதுவே நீங்க ஏது பார்த்தீங்கன்னா அதனுடைய அவுட்புட் வந்து கம்மி அண்ட் 1.5 டன் கிடையாது, 1.3 டன் தான். அதனால என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா பவர் வந்து ரொம்ப நேரம் கொடுக்கணும். ஏன்னா ஏசி ரொம்ப நேரம் ஃபில் பண்ணாதான் உங்க ரூம் வந்து கூல் ஆகும். கம்மி டன் இல்லையா அது, அண்ட் ஆட்டோமேட்டிக்லி பவர் கன்சம்ஷனும் ஜாஸ்தியாகும், எஃபிஷியன்ஸ் வந்து கம்மியாகும். ஸோ இதனால தான் நீங்கள் வாங்கும்போது இந்த பர்டிகுலர் ரேஷியோ கரெக்டாக 1.5 டன் இருக்கா, இந்த கால்குலேஷன்லாம் போகணுன்னு அவசியம் கிடையாது. பட் நான் சொன்ன மாதிரி இந்த பவர் கன்சம்ஷன் வந்து எந்த அளவுக்கு ஓவரால் வந்து வருது அப்படின்றது நீங்கள் தெளிவாக வந்து பார்த்துக்க முடியும். கூலிங் கெப்பாசிட்டி மேக்ஸிமம் எவ்வளோ இருக்குது 100% நீங்கள் வந்து பார்த்து அதை நீங்கள் வாங்கினீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்.
இந்த EER எனர்ஜி எஃபிஷியன்சி ரேஷியோக்கும் ISERக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ISERன்றது இப்போ புதுசா வந்தது அண்ட் இதுல வந்து நிறைய விதமான எக்ஸ்டர்னல் டெஸ்ட்டும் வந்து பண்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் எஃபிஷியன்சி மட்டும் தான் பண்ணுவாங்க. பட் இது வந்து என்விரான்மெண்ட் எப்படி இருக்கு, அவுட்வர்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குது, அந்த மாதிரி நிறைய விதமான டெஸ்ட் வந்து பண்றாங்க. ஸோ நீங்க வாங்கும்போது ISER ரேட்டிங் இருக்கா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் பீரியட் ஒரு 2 வருஷம் மட்டும் இந்த ரேட்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைம்லைன் வந்து லேட்டஸ்டா இருக்கக்கூடிய டைம்லைன்ல இருந்து அடுத்த 2 வருஷத்துக்கு இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து வாங்குறது சிறப்பான விஷயமா இருக்கும். நார்மல் ஏசி பெஸ்ட்டா இன்வெர்டர் ஏசி பெஸ்ட்டான்னு கேட்குறவங்களுக்கு இன்வெர்டர் தாங்க பெஸ்ட். அது ஏன் அப்படின்னா நார்மல் வந்து கொஞ்சம் பழைய டெக்னாலஜி, இன்வெர்டர் புதுசு. ஸோ இன்வெர்டரில் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏசினுடைய ரெக்குயர்மெண்ட் வந்து கம்மியாக இருக்குது அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில் என்ன ஆகும்னா கம்ப்ளீட்லி ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி ஓட வைக்காம ஸ்டேபிளாக ஆன்லேயே வச்சிருக்கும். பட் அதனுடைய ஃபேனுடைய ரொட்டேஷன் மட்டும் கொஞ்சம் வந்து அதிகமாகும், கொஞ்சம் டைம் வந்து கம்மியாகவும் வந்து மாற்றி மாற்றி சொல்ல வைக்கும். பட் இதுவே வந்து நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி வந்து ஆஃப் பண்ண வச்சுட்டு திரும்ப ஆன் பண்ண வைக்கிறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் வந்து அதிகமாக வந்து கன்சியூம் ஆகும். ஸோ அதனால இன்வெர்டர் அப்படின்றது ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைம்ல நிறைய பேர் இன்வெர்டர் தான் வந்து மாற ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் மார்க்கெட்ல அதிகமாகவும் விற்க ஆரம்பிக்குது. ஸ்மார்ட் ஏசி வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புத்தமுழுசா நிறைய ஏசி வந்திருக்கு. உங்களுக்கு நார்மல் ஏசிக்கும் ஸ்மார்ட் ஏசிக்கும் பிரைஸ் டிஃபரன்ஸ் பெருசா இல்லைன்னா நீங்க ஸ்மார்ட் ஏசி பக்கம் போகலாம். இல்லாட்டி ஃபேன்சியா உங்க காமிக்கிறதுலாம் சூப்பரா இருக்கு, பக்காவா இருக்கு, உண்மையை சொல்ல போனா அலெக்சா கிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கு. ஸோ கூகுள் சிஸ்டம் டைப் பேசினா கூட ரெகுலரா யூஸ் பண்ண மாட்டோம். பியூர் யூஸ் பண்றதுக்கு நீங்க அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு பிரைஸ் டிஃபரன்ஸ் அதிகமாக இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். பட் மற்றபடி இது ஒரு ஃபேன்சியான ஒரு விஷயம் தான். உங்களுக்கு தேவை கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணணும்னா மட்டும் பாருங்க. பட் இது மஸ்ட் ஹேவ் கிடையாது. அண்ட் அடுத்ததா நீங்க பிராண்டை செலக்ட் பண்ணிட்டீங்க. இந்த பிராண்ட்லயே வாரண்டி எவ்வளவு இருக்குன்றது நீங்க பார்க்க வேண்டியது முக்கியம். எக்ஸாம்பிளுக்கு கம்ப்ரஸருக்கு எவ்வளோ வாரண்டி கொடுத்துருக்காங்க, ஏன்னா அதுதான் வந்து அந்த பர்டிகுலர் மிஷினோடைய பிரெயின் மாதிரி. ஸோ அதுக்கு வந்து டிஃபால்ட்டாகவே நிறைய பேர் 10 வருஷம் கொடுக்குறாங்க. ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோ நல்லது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த PCBக்கு எவ்வளோ வாரண்டி கொடுத்துருக்காங்க, அது எத்தனை வருஷம் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. அண்ட் இண்டோர் யூனிட் எவ்வளோ, அவுட்டர் யூனிட் எவ்வளோ, இதுக்கு எவ்வளோ வருஷம் கொடுக்குறாங்க. ஜென்ரலி அதுக்கு 1 year 2 year கொடுப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் எத்தனை வருஷம் வாரண்டி அங்கே இருக்குன்றது உங்களுக்கு கொஞ்சம் பெட்டரான ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும். என்னோட ரூம்க்கு எத்தனை டன் தான் நான் வாங்குறதுன்னு கேட்கறவங்களுக்கு சிம்பிளான ஒரு கொஸ்டின் மட்டும் லாஜிக்கலா சொல்லிடுறேன். என்னன்னா ஒரு 110 ஸ்கொயர் ஃபீட்டுக்கான இடம் உங்ககிட்ட இருக்குன்னா 1 டன் ஏசி இஸ் மோர் தென் எனஃப். ஏன்னா 1 டன் ஏசி வாங்கக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா தரமா வாங்கலாம். பட் அந்த இடத்த கூல் பண்றதுக்கு 1 டன் வந்து பவர் வந்து போதுமானது. 1.5 டன்னுக்கு என்னன்னா பிரைஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த பிரைஸ் கொடுத்து நீங்க சின்ன இடத்துக்கு அவ்வளவு பெரிய ஏசி வாங்கணுமான்னா சீக்கிரமா போயிடும். பட் இட்ஸ் டிபெண்ட்ஸ் ஆன் த பட்ஜெட். கரெக்டா? ஸோ இந்த அளவுக்கு ஐடியலா இவ்வளோ இருந்தால் போதுன்ற பட்சத்தில் நீங்கள் அந்த அளவுக்கு வாங்கினாலே போதும். அண்ட் எந்தெந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ டன் வாங்கினா பெஸ்ட்டாக இருக்குன்றது நான் ஒரு ஐடியல் இது வந்து கொடுக்குறேன். ஸோ கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கூல் ஆகும். கொஞ்சம் சின்ன ரூமாக இருந்துச்சு, சின்ன இடமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாக கூல் ஆகும். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட் இருந்தால் பார்த்துக்கோங்க. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஆஃபீஸ்க்கு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நாய்ஸ் லெவல் கம்மியாக இருக்கிற மாதிரியான ஏசி வந்து பார்த்து வாங்கணும். பட் வீட்டில் நாங்கள் பார்த்து வாங்கும்போது அதெல்லாம் வந்து பார்க்கல. ஸோ இட்ஸ் டிபெண்ட்ஸ் ஆன் த பர்சனல் யூசேஜ். ஸோ உங்களுக்கு அந்த டிபி லெவல்ஸ் கம்மியாக இருக்கிறது வாங்கினீங்கன்னா நீங்கள் ஏசி ஆன்ல வச்சுட்டு கொஞ்சம் சைலண்ட் மோடில் போட்டிங்கன்னா சத்தமே இல்லாமல் சில்னஸ் கொண்டு வரும். நிறைய பேருக்கு சவுண்ட் வந்து தூக்கம் வராதுல்ல, அவங்க அதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னா 5 ஸ்டார் வாங்கினா சூப்பராக இருக்குமா, பவர்லாம் ரொம்ப கம்மியாக வந்துருமானா உங்களுக்கு 5 ஸ்டார் தேவையான்னு பார்த்துக்கோங்க. 3 ஸ்டார் ஏசிக்கும் 5 ஸ்டார் ஏசிக்கும் பிரைஸ் டிஃபரன்ஸ் வந்து ஓரளவுக்கு இருக்கும். 10 to 20% டிஃபரன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த 20% டிஃபரன்ஸ்க்கு அந்த நீங்கள் பார்க்கணுமானா நீங்கள் கண்டினியூஸாக ஏசி யூஸ் பண்ண போகிறீங்களா, உங்கள் ஆஃபீஸ் பேஸில் யூஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை உங்கள் வீட்டிலே கூட நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா 2-3 மாதம் மட்டும் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணாமல் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் 5 ஸ்டார் தாராளமாக போகலாம். ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அந்த ஒரு 6000 எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க இல்லையா, ரெகுலர் யூசேஜில் கரண்ட் பில்ல உங்களுக்கு கம்மியாக வரும். இன்னும் நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப கம்மி தான் அப்படின்னா நீங்கள் தாராளமாக 3 ஸ்டார் ஏசிக்கே வந்து போகலாம். என்ன உங்களுக்கு இன்னைக்கு இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2-3 மாதம் மட்டும் கொஞ்சம் பில்லு அதிகமாக மாதிரி இருக்கும். பட் போக போக அது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா எப்படியும் நீங்கள் அதை ஆஃப் பண்ணி தான் வைக்க போகிறீங்க. அண்ட் வருஷத்துக்கு ஒரு மாதம் தான் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதனால 3 ஸ்டார் பிரச்சனை கிடையாது. இல்லை நீங்கள் வருஷத்துக்கு ஒரு மாதம் தான் யூஸ் பண்ண போறீங்க, ஆனாலும் எனக்கு 5 ஸ்டார் வாங்கிறதுக்கு பட்ஜெட் இருக்குன்னா நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். பட் ஐடியலி இதுதான் ஸ்பெஷல். ரெஃப்ரிஜரேட்டர் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து பார்க்க மாட்டாங்க. நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், முடிஞ்ச வரைக்கும் என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் தான் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ண பரிந்துரைச்சிருக்காங்க. ஒரு சில பிராண்ட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணி யூஸ் பண்றாங்க. பட் இனிமேல் நிறைய பேர் அதை பார்க்கறதில்ல. நான் ஒரு லிஸ்ட் கொடுக்குறேன், நீங்க உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இதுல எந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து என்விரான்மெண்ட் வந்து கொஞ்சம்
எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கோ அதை பார்த்து வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள். ஏன்னா நீங்கள் இது வாங்கக்கூடாது அது வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது. ப்ரிஃபரபிளி உங்களுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் சேஃபாக வாங்க முடியுமோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. அண்ட் ஒரு விஷயம் வந்து ப்ராக்டிக்கலாக நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற விஷயம் என்னன்னா, ரிமோட் நைட்டில் விசிபிளாக இருக்கா, அந்த ரேடியமாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விசிபிளாக தெரியும் ரிமோட்டு, அண்ட் பட்டன்ஸ் வந்து கொஞ்சம் விசிபிளாக தெரியும். அண்ட் குறிப்பாக டிஸ்பிளேல உங்களுக்கு லைட் இருக்கா, இந்த விஷயங்களும் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நைட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை பார்த்துக்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டரான விஷயமா இருக்குங்களா. அண்ட் ஒருவேளை நீங்கள் ஏதாச்சும் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறீங்க செய்கிறீங்கன்னா, பெஸ்ட் பை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு சில ஏசியோட லிங்க்லாம் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கண்ணில் ஏதாச்சும் பட்டுச்சுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் எந்த பிராண்டோடைய ஏசி வந்து பெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா டடா அப்படிலாம் சொல்ல மாட்டேன். எந்த ஒரு ஸ்பான்சர்ஷிப்புமே இது கிடையாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்டிமேஷன்ஸ்க்காகவும், உங்களுடைய நாலேஜுக்காகவும், உங்களுடைய நலத்துக்காகவும் தான். ஏன்னா வெயில் காலத்தில் நிறைய பேர் ஏசி வாங்குவாங்க. அதனால ஒரு வீடியோவாக பண்ணிட்டா பல வருஷத்துக்கு இதை மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ண. ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கும்னு நினச்சேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க எல்லா விஷயமே வச்சு ஒரு கரெக்டான ஏசியை நீங்கள் வாங்குவீங்கன்ற நம்புறேன். நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, ஆஃப்லைனில் வாங்கினாலும் சரி, அது உங்களோட இஷ்டம். உங்களுக்கு எங்கே ப்ரைஸிங் கம்மியாக கிடைக்குதோ அங்கே பார்த்துட்டு எல்லா விஷயத்தையுமே செக் பண்ணிட்டு வாங்குறது சிறந்த விஷயமா இருக்கும். சப்போஸ் ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா ரீசன் ஏதாச்சும் ஏசியில் ஏதாச்சும் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, அது மாதிரி ஏதாச்சும்னா நான் என்னோட டெலிகிராம் சேனலையும் ட்விட்டர்லையும் நான் வந்து போடுறேன். அதில் போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸ் தெரிவிக்கலாம். என்ன வேறு ஏதாவது சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணிச்சுன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், இந்த மாதிரி எல்லா சோஷியல் மீடியாவுடைய லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளே போய் என்னோட பண்ணுறோம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ மூலிமா இந்த பையன் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கிட்ட கன்வே பண்ணியிருக்கான்னு நீங்கள் சின்னதாக நினச்சிங்கன்னா கூட நம்ம வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ கைஸ் அண்ட் ஹேவ் a great time. Thank you friends.